வணக்கம், தமிழன் போல்ட்ரி ஃபார்ம்லேருந்து உங்கள் நவீன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஃபார்மில் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய பட்டா மற்றும் சேவல் அண்ட் ஃபீமேலுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பட்டாலேருந்து வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஒரு வீடியோவும் அப்டேட் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா ஒரு 10 கோழி 20 கோழி சேல்ஸ் போடுறோம் அப்படின்னா அதில் 1-2 பார்த்திங்கன்னா பேலன்ஸ் நிற்குங்க. அதை பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறோம். நம்ம முன்ன பூதி செட்டு ஒன்று போட்டிருந்தோம். அதுலேருந்து ஃபீமேல் மேல் எல்லாமே போயிடுச்சு. ஒரே ஒரு மேல் பட்டா மட்டும் பார்த்திங்கன்னா உச்சிப்பூவில் இந்த பூதி நிற்கிதுங்க. இதை பற்றி இது கூட இன்னொரு பேர் போட்டு ஒரு ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடியாக தரலாம். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட எடுக்கிறவங்க ஒரு சேவல் ஒரு ஃபீமேல் அப்படின்ற மாதிரி ஜோடியாக கொடுத்தா ரொம்ப விரும்பி எடுக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு இது கூட இன்னொரு ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா பேரை போட்டிருக்கோம் கன்னி விடையாக பார்த்துட்டு. இதனுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா 6 to 7 months ஆகுதுங்க. இப்போ வெயிட் பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ தாராளமாக இருக்கும். இந்த பூதி பட்டா ஒரு 5 kg செட் ரீச் ஆகக்கூடிய செட்டில் தான் இந்த பூதி அமைஞ்சிருக்குங்க. நல்ல கலர், மயில் பூதியில் வந்திருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேன்சியான ஒரு கலரு. அதே மாதிரி ஏத்தக்கால் இப்போ நிற்கிறப்பவே பார்த்தீங்கன்னா அந்த கூண்டினுடைய எட்ஜ் ஹைட்டுக்கு இருக்கா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிற்கும் போது 2 அடி உயரத்துக்கு நிற்கிது. அதே மாதிரி வயசுலாம் பார்த்தீங்கன்னா சாலிடாக 5 கிலோக்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய லைன்லேருந்து உற்பத்தி பண்ண பட்டா தான். இந்த பட்டா முதல் பட்டா விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடியது. இதுக்கு பேரப் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி விடை விற்பனைக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த கன்னி விடை ஏஜ் பார்த்தீங்கன்னா 5 to 6 months ஆகுது. இது பார்த்தீங்கன்னா குருவி பூல இந்த விடை அமைஞ்சிருக்கு. காக விடைங்க, அதாவது உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாக்லையும் இந்த தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா காகத்தில் வரும். அதனால் காக விடை அப்படின்னு சொல்லலாம். இந்த விடையும் இந்த பூதி செட்டு இந்த சேவலையும் பார்த்தீங்கன்னா பேரப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இது ரெண்டுத்தையும் பேரப் பண்ணி ஒரு ஜோடியாக பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த பேர் ஜோடியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த செங்கருப்பு சேவலுங்க. இந்த செங்கருப்புக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா 1 வருடம் 3 மாதம் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 மாதம் ஆகுது. நல்லா கூவிருச்சு, நல்லா மேற்கோழியாக இருக்குது. சுண்ணாம்பு காதில் இந்த பட்டா இந்த சேவல் அமைஞ்சிருக்குங்க. முள்ளு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்திருக்கு. சுண்ணாம்பு காது ஒரு 3.5 கிலோ இப்போ எடை இருக்குது. வால்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா விசிறி வால்கட்டு, முதுகு அகலம், நெஞ்சகலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. உச்சி பூல இருக்குங்க. இந்த செங்கருப்பு பட்டா வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. பட்டாவில் அது சேவல் செங்கருப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் பட்டா. இந்த மயில் பட்டா ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணியிருப்பேன். அதில் ஃபீமேல் எடுத்துட்டீங்க, இந்த மேல் பட்டா மட்டும் அவைலபிள் இருக்குது அப்படியே. இது வேணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. நல்ல ஏத்தக்காலில் இருக்கக்கூடியது. இப்போ ஒரு 3.5 இந்த மாதிரி இதில் இருக்கும். ஒரு 7 months ஆகுதுங்க இதுக்கான ஏஜ். நல்ல மத்து கொண்டையில் நல்ல ஏத்தக்காலில் இருக்கக்கூடிய மயில் பட்டா. இது நல்ல விசிறிவால் டைப்லேயே வருங்க. இந்த பட்டா வேணும் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த பட்டா வேணும் அப்படின்ட்டு இது பண்ணுங்கள். உங்களுடைய லொக்கேஷன் தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து இந்த பட்டா எவ்வளோ வரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. அடுத்து இந்த பட்டா கொண்டை. பட்டா கொண்டையில் நிறைய நல்ல டிமாண்டாக போயிட்டு இருக்கக்கூடியது. பட்டா கொண்டையில் நல்ல கருங்காலில் ஏத்தக்காலில் பார்த்தீங்கன்னா செங்கருப்பு பட்டா. பார்க்க டை பிளாக் மாதிரியே தெரியும். லைட்டாக செங்கருப்பு அங்கே வந்திருக்கு. நல்ல பட்டா கொண்டைங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா இதுக்கும் 7 மாதம் தான் ஆகுது. நான் காமிச்ச எதுவுமே அந்த செங்கருப்பை தாண்டி வேறு எதுவுமே பார்த்தீங்கன்னா நான் கூவை கூட ஸ்டார்ட் பண்ணலைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 to 7 months ஸ்டேஜ் தான். இப்போயே பார்த்தீங்கன்னா 3 கிலோக்கு மேலே 3.5 இந்த மாதிரியான ரேஞ்சில் தான் இருக்குது. 1.5 வயசு 2 வயசுலாம் போகும்போது சாலிடாக பார்த்தீங்கன்னா எல்லாமே 5 கிலோ அட்டைன் பண்ணோம். அந்த வகையில் பட்டா கொண்டை இப்போ ஒரு 3 கிலோ இருக்குங்க. 7 மாதம் ஆகுது. இது வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காக செங்கருப்பு. இது குருவி பூவில் அமைஞ்சிருக்கு. இப்போ வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 kg கிட்டே இருக்கும். ஒரு 3.25 கிலோ வச்சு சாலிடாக இருக்குங்க. நல்லா டைட் உடம்புல நல்லா ஏத்தக்காலில் இருக்கக்கூடிய நல்ல ஹெவி சைஸ் பட்டாது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் கூவலைங்க. குருவி பூவில் அமைஞ்சிருக்கு. பட் ஆனால் ஸ்கின் மட்டும் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்கின்னில் வந்துருக்குங்க. இந்த பட்டாவும் விற்பனைக்கு அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் இப்போ சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நன்றி.